லவ் தமிழச்சியில் கால் பண்ண பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் கால் பண்ணீங்க, மெசேஜ் பண்ணீங்க. கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ போய் யூடியூப்புக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக உங்களுக்கு நிறைய என்டர்டெயின்மெண்டான விஷயங்கள், நிறைய நாங்கள் போகிற இடங்கள், என்ஜாய் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், இந்த ஆடிக்கு வந்து நீங்களும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இயற்கையோடு சேர்ந்த விஷயம். மற்றது நான் போகிற இடத்துல எப்படி சமையல் முறைகள், அங்கே எப்படி சமைக்கிறாங்க, அந்த மாதிரி முறைகள்லாம் உங்களுக்கு செய்து காட்டுவேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.